ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அறுசுவை நிகழ்ச்சியில் காலிஃப்ளவர் சில்லி எப்படி ஈஸியாக பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ என்ன பண்ணலான்னா, ஃபஸ்ட் எடுத்தோன்னே பூக்கோசை வந்து இப்படி க்ளீன் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து ஒரு நம்ம 5 நிமிஷம் வந்து பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். சரிங்களா? எதுக்காக பாயில் பண்ணுறோன்னா, அப்போ தான் இதில் வந்துட்டு அந்த இருக்கிற சின்ன சின்ன பூச்சி இதெல்லாம் இருந்துச்சுன்னா எல்லாம் வந்து வந்துடும், தனியாக பிரிஞ்சு வந்துடும். காலிஃப்ளவர் வந்து வேகிறதுக்குள்ளே நம்ம வந்துட்டு அதுக்கான மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 100 கிராம் வந்து கார்ன் பவுடர் மாவு எடுத்துக்கோங்க. அப்புறம் இந்த கார்ன்ஃப்ளவர் வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக முறுமுறுன்னு இருக்குது. அரிசி மாவு கொஞ்சம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு, லைட்டாக கொஞ்சம் இஞ்சி, அதை பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் வந்து இருக்குது, அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு 2 ஸ்பூன் தயிர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணுறதுக்கு லைட்டாக ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம இதில் லைட்டாக தண்ணி ஊற்றி நம்ம இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ என்ன பண்ணலாம், லைட்டாக சால்ட் இதில் ஆட் பண்ணிக்கலாம் தேவையான அளவு. இப்போ லைட்டாக வந்து சால்ட் இது பண்ணிக்கலாம். காலிஃப்ளவருக்கு தேவையான மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு 5 மினிட்ஸ் இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து காலிஃப்ளவர் ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். இப்போ காலிஃப்ளவர் நல்லா வெந்துருச்சு. நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இது வந்து பச்சை தண்ணியில் வந்து கொஞ்சம் நேரம் வச்சிடலாம், ஒரு 5 நிமிஷம். ஒரு 2-3 நிமிஷம் வந்து கூலிங் வாட்டரில் வந்து இதை வச்சுருங்க காலிஃப்ளவரை. இப்போ 2 நிமிஷம் ஆச்சு. தண்ணியெல்லாம் ஃபுல்லாக ட்ரை பண்ணிவிட்டு இப்போ நம்ம மசாலாவோட காலிஃப்ளவர் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா வந்து எல்லா காலிஃப்ளவர்லையும் இதாகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
மசாலாவோட காலிஃப்ளவரை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம்லேருந்து 6 நிமிஷம் வரைக்கும் நல்லா ஊற வைங்க. அப்புறம் வந்து நம்ம ஆயிலில் வந்து இது பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா இப்போ காஞ்சிருச்சு. நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவரை இதில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். மொத்தமாக போட வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஒரு 2-3 டைம் போடுற மாதிரி. இப்போ காலிஃப்ளவர் நல்லா வெந்துருச்சு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். டேஸ்டான சுவையான காலிஃப்ளவர் சில்லி இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.